அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரூஃப் பைப்லைன் ஒர்க்கு தாங்க இன்றைய வேலை. இந்த வேலையை நம்ம வீடியோக்களை பார்த்துட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் தாங்க இந்த வேலைக்கு நம்மளை கூப்பிட்டாரு. நம்ம வேலை பிடிச்சி போய் அதே மாதிரி ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, படிக்கடியில் தாங்க டைனிங் ஹால் வருது. அதனால தாங்க இந்த ஸ்பாட் லைட் வச்சுருக்குறோம். நம்ம பில்டிங் ஓனர் இந்த மாதிரி வைக்க சொன்னதுனால தான் நம்ம இந்த மாதிரி ஸ்பாட் லைட்டில் வச்சுருக்கிறோம். அவங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு கேட்டு அதுக்கேற்ற மாதிரி தாங்க நம்ம ஐடியா சொல்லி செஞ்சுருக்குறோம். நல்லபடியாக வேலை முடிஞ்சிருச்சுங்க. அதுபோக இன்னொரு வீடு மேலே கட்டுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் நம்ம தாங்க வேலை செய்யணும். ப்ளம்பிங்கு, ஒயரிங் ரெண்டையுமே நம்மளை தான் செய்ய சொல்லியிருக்காங்க. நல்லபடியாக வேலை முடிஞ்சிருச்சுங்க.